ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு கார்னர்ஸ் வேர்ல்ட். நம்ம கார்னர்ஸ் வேர்ல்டில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, மிளகு கஷாயம் எப்படி செய்கிறது. இந்த கஷாயம் நீங்கள் நல்லா கோல்டு அதிகமாக இருக்குது, காஃபாக இருக்குது, தொண்டையில் சளி கட்டிட்டு வர மாட்டேங்குது, அது எல்லாத்துக்குமே நீங்கள் குடிக்கலாம். 2 days ஒன்ஸ் இதை தொடர்ந்து நீங்கள் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு சளி, இருமல் எதாக இருந்தாலும் அது அப்படியே கம்ப்ளீட்டாக க்யூர் ஆயிரும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு குண்டா எடுத்துக்கோங்க. அதில் இந்த சைஸ் டம்ளரில் நான் 2 டம்ளர் தண்ணி ஊற்றியிருக்கேன். ஓமவல்லி இலை ஒரு 4-5 இலை எடுத்திருக்கேன். துளசி இலை ஒரு 4-5 இலை எடுத்துக்கோங்க. இனிப்பு போடுறவங்க கருப்பட்டி கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இனிப்பு போடல எனக்கு வேண்டாம் அப்படின்னா அப்படியே குடிக்கலாம். ஓமவல்லி இலையை குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்திக்குங்க. அதே மாதிரி துளசி இலையும் சேர்த்திக்குங்க. இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு தூள் இருக்குது பார்த்தீங்களா, அது 1 டேபிள் ஸ்பூன் இல்லை 1.5 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. சீரகத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி இஞ்சி கொஞ்சமாக தட்டி உள்ளே சேர்த்திக்கோங்க. அந்த கொதிக்கிறது பார்த்தீங்களா, அந்த டைமில் பாருங்கள் நல்லா கொதிக்குது. இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். நம்ம 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம். அது 1 டம்ளர் அளவுக்கு சுண்டுற அளவுக்கு நல்லா கொதிக்கணும். இந்த டைமில் நம்ம கருப்பட்டி எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை உள்ளே சேர்த்திக்குங்க. கரண்டியை வச்சு கிளறி விட்டிங்கன்னா அந்த கருப்பட்டி சீக்கிரமாக கரைஞ்சிரும். தண்ணி லெவல் நம்ம 2 டம்ளர் ஊற்றிருக்கோம். அது 1 டம்ளர் வர வரைக்கும் நல்லா கொதிக்கணுங்க. பாருங்கள், நம்ம இவ்வளோ தண்ணி ஊற்றிருந்தோம். இப்போ இந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போது அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அதை ஒரு வடிகட்டி வச்சு வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ தண்ணி ஊற்றணும், இவ்வளோ சுண்டி இருக்குது. நீங்கள் 2 days ஒன்ஸ் எடுத்துக்கும் போது உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கோல்டு எல்லாமே க்யூர் ஆயிரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.